ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா கோழிப்பூர் தான். இன்னைக்கு நம்ம கோழி பற்றி தான் பார்க்க போகிறோம். கோழி குஞ்சியும் கோழியும் பற்றி தான். நம்ம வீட்டில் இருக்க கோழியும் வாத்துகள் கோழி குஞ்சுகள் அடுத்த 2 செக்ஷன் இதெல்லாம் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் கோழியில இருந்து வரலாம். வளர்ந்த கோழி பாருங்க, பா இது ஒரு ஸ்டெப் குஞ்சு கோழிங்க. சாப்பிடு. இது வான்கோழி. இதுக்கு மேல் இல்லை, இது ஃபீமேல். அடுத்து செவல் கோழி, இது வாத்துக்கோழி. இது ஒரு ஸ்டெப்பு குஞ்சு கோழிங்க. இது வான்கோழி. விடு சாப்பிடு. வான்கோழிங்க. கோழியில் வந்து வாத்தில் வந்து 4 வாத்து. 1 2 3 4 வாத்து. அதில் காட்டு தரேன். 3 அண்ணா நிற்குது. 1 2 3. இன்னும் இங்கே ஒரு வாத்து நிற்குது பாருங்க. அடுத்தது குஞ்சு கோழியில் 22. அடுத்தது வான்கோழியில் 1. அடுத்தது பெரிய கோழிங்களில் 7. அடுத்த ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த கோழி குஞ்சுகளை மேய்ச்சி கொண்டு போகிறது வான்கோழி தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குஞ்சு கோழியை பார்த்துடலாம். இது பொரிச்சு 6 நாள் ஆச்சு. 6 நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட ஒரு வாரம். பாருங்க, ஃப்ளாஷ் ஆன் ஆகிடும். அல்ல 1 தொப்பி, வெள்ளை 3 வெள்ளை தான். அல்ல 1 தொப்பி. அண்ணா இதில் எவ்வளோ குஞ்சு இருக்கு? 12 இல்லை, 12. 12 நான் தொப்பி இருக்கு பாருங்க. என்ன அதில் தொப்பி பார்த்தா தெரியும் நினைக்கிறேன். என்ன இருக்கு? தொப்பி குஞ்சு 3 குஞ்சு. அடுத்தது இங்கே வரும். இது பொரிச்சு ஒரு 3 நாள் தான் இருக்கு. இது 3 நாள் குஞ்சு. காட்டு தான் ரொம்ப கொத்தம். நீங்க பார்த்தீங்களா? இது தலையில கொத்து வாங்கிடுது. தலையில முடியலைன்னா நல்லா கொத்தம் வாங்கிடுச்சு வான்கோழிக்கிட்ட இருந்து. இது எல்லாமே பிளாக் தான். 2 3 தான் ஒயிட், அதாவது கீழே ஒயிட் டக்லின் மாதிரி இருக்கும். சரி, இதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அடுத்தது இன்னைக்கு ஆடை பற்றியும் பார்த்துருவோம். இதுதான் இங்கே ஆடு. இதுக்கு வயிற்றுல குட்டி இருக்கு. இப்பதான் பேர் மிம்மி. அடுத்தது இது இன்னொரு ஆடு, ஆட்டுக்குட்டி. இது அதுக்கு குட்டி மேல் ஆடு பேர் பக்லி. இதுக்கு பேர் பக்லி. கேமரா பிடிச்சிருக்கு போல, நல்லா இடிக்கும். இது மேல்னா பின்ன அடிக்காம. அடுத்த நான் காட்டியிருப்பேன்ல, தான் ஃபிஷ் டேங்கு. இவ்வளோ மீன் இருக்கு. ஒரு மீனையும் காணலை. நான் ஃபிஷ் டேங்கு இன்னொரு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணலாம். நான் இன்னொரு வீடியோவில் அப்லோட் பண்ணுவேன். ஆடு எழும்பிடுச்சு. நான் இது தவளை பார்த்தேன். தவளை முட்டை. காஞ்சிருக்குது. ஓகே பக்லி, நீங்க பக்லி பாருங்க.
மீன் இருக்கு உங்களுக்கு தெரியுமான்னு தெரியலையே. எல்லாம் போட்டுறாங்க மொபைலாம் தெரியல. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னொரு வீடியோ அப்லோட் பண்ணுவேன். இந்த ஆட்டு தொழுவம் நான் அது கூட விளையாடிட்டு இருக்கான். சரி வா, அடுத்து நான் போன வீடியோவில் காட்டியிருப்பேன். இதான் எங்கள் வேலை. இது வாத்துக்கு தண்ணி. அது நான் இதில் தான் ஆடை கட்டி போடுவோம். அடுத்து அங்கே கட்டிப்போம். அங்கே போயிட்டு அந்த தூக்கம் அந்த அது ஒரு குட்டி நாய். அந்த நாய்க்கு ஒரு நேரம் ப்ரௌனி மரம் மரம் கீழே ஓடு. ஃபீமேல் நாய்க்குட்டி. ரொம்ப நல்லா விளையாடும். இவனை இந்த நாய்க்குட்டியும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு. ஸ்ட்ரீட் டாக் தான். ஹாய், ஹலோ. அடுத்து எங்கள் வீட்லேயும் 2 நாய் இருக்குது. அதே நான் இன்னொரு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். அடுத்து வாழை எல்லாத்தையும் காட்டி மயில் ஃபுல்லாக காட்டி தரேன். நம்ம புது கெஸ்ட்டு, இவனை நம்ம கூடயே வருவான். இரு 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 குட்டி நாய் கணக்கு தூங்க முடியாது. கணக்கு தூங்கி ஓகே. இவ்வளோ தான் நம்ம வேலை பொறுத்த வரைக்கும். இவன் எப்போது வருவான் கெஸ்ட்டு, அங்கே விளையாட தொடங்கியாச்சு. அது சரிவா குரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் நம்மளுடைய வீடியோ. இந்த வீடியோ இதுலேயே முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க, மறக்காம கிரிப்ஸ் vlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை பை.